நேற்று நம்ம போஸ்ட் பண்ண வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கமெண்ட் பண்ணார். நான் அவர்கிட்ட கேட்டேன் நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டதுக்கு அவர் சொன்னார் கஃப்ரிஸ்தான் அப்படின்னு ஒரு பிளேஸ் சொன்னார். நான் கூகுளில் செக் பண்ணி பார்த்தா அது பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஆப்கானிஸ்தான். நம்ம வீடியோவை அங்கேருந்து பார்த்துருக்காங்க. ஆக்சுவலி நான் என்ன சொன்னேன்னா யாராச்சும் கமெண்ட் பண்ணுங்க எந்த டாபிக் பற்றி பேசணும்னு சொல்லிட்டு நான் கமெண்ட் பண்ண சொன்னேன். மறக்காம நீங்களும் கமெண்ட் பண்ணுங்க. அந்த டாபிக் பற்றி நான் பேசுகிறேன். இன்னைக்கு டாபிக் போகிறதுக்கு முன்னாடி நேற்று நான் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன். ரஷ்யாவோட முதல் டேங்க் எதுன்னு கேட்டிருந்தேன். 1915 உருவாக்கப்பட்ட வெஸ்தே கோடுன்ற ஒரு ப்ரோட்டோடைப் டேங்க் தான் ஃபர்ஸ்ட் உருவாக்குனாங்க. வெஸ்தே கோட் அப்படி மீனிங் பார்த்தீங்கன்னா எங்கே வேணால் போகக்கூடியது. மாடர்ன் ரஷ்யாவோட மீனிங்கில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நிலப்பரப்புலையும் போகக்கூடிய வெஹிக்கிள். ரெண்டாவது ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன். இந்தியா உருவாக்குன முதல் டேங்க் எதுன்னு. அதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா விஜயந்தா டேங்க் தான். இது பார்த்தீங்கன்னா 1963 ஃபர்ஸ்ட் ப்ரோட்டோடைப் கம்ப்ளீட் பண்ணி 1965 பார்த்தீங்கன்னா சர்வீஸ்க்குள்ள என்ட்ராச்சு இந்த விஜயந்தா டேங்க். இந்த டேங்க்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்க ஆஃபீஸை ரெடி பண்ணுறாங்க. அங்கே தான் நான் இருக்கேன். இந்த ரெடி பண்ணுற இடத்த பக்கத்தில் எங்கள் ஸ்கூல் இருக்குது. எங்கள் ஸ்கூல் நேம் பார்த்தீங்கன்னா விஜயந்தா. ஸோ எங்கள் ஸ்கூலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 டேங்க்ஸ் நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. அங்கே எடுத்த ஃபோட்டோஸ் தான் இது. அங்கே நிப்பாட்டி வச்சுருக்க டேங்க் வேறு எதுவும் இல்லை, விஜயந்தா டேங்க் தான். இன்னைக்கு டாபிக் எதை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஜெட் இன்ஜின் டேங்க், அதாவது MiG-15 இருக்கு பார்த்தீங்கன்னா அதோட ஜெட் இன்ஜினையும் T-55 டேங்கோட சேசிஸையும் ரெண்டுத்தையும் ஒன்றா கொலாபரேட் பண்ணி ஒரு டேங்க் உருவாக்கியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா மைன்ஸை ஸ்வீப் அவே பண்ணுறதுக்காகவும் ஆப்கானிஸ்தானில் அதாவது கோல்டு வார் டைமில் அதுக்கப்புறம் டர்ட்டையும் ப்ளோ பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டேங்க் பார்த்தீங்கன்னா 1980 உருவாக்குனாங்க டர்போஜெட் இன்ஜின் யூஸ் பண்ணி. இதோட இந்த டாபிக் முடியுது. நாளைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா பறக்கிற டேங்க் பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கலாம். டாடா பை பை. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.